ஏஎஸ்எம் இன்ஃபோ வியூவர்ஸ் அனைவருக்கு வணக்கம். குளிர்காலம், வெயில் காலம், இல்லை திடீர்னு நம்ம எங்கேயோ போயிட்டோம், ஒரு இன்ஃபெக்ஷன், ஜில்லுன்னு எதையாவது குடிச்சிட்டோம் அப்படின்னா அக்யூட்டாக, நான் சொல்லக்கூடியது அக்யூட்டாக, குறைந்த கால இதில் சிலருக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். அந்த இன்ஃபெக்ஷன் வரும் பொழுது ரன்னிங் நோஸ் வரும். யூஸ்வலாக நம்ம காய்ச்சல், ஒரு சளி ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலே முதல் நிலையாக நமக்கு வரக்கூடியது என்ன அப்படின்னா தும்மலை தொடர்ந்து மூக்கு நீர் பாய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, ரைனிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்தால் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அப்படின்னா மூக்கில் ஏதோ அப்படியே வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு சிவந்து காணப்படும். நம்மளால் ஒரு பப்ளிக் பிளேஸ்லையோ இல்லை கம்யூனிகேட் பண்ணுறதுலையோ பேசுவதிலோ ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். ஒரு ஃபோன் பேசுகிறோம்னா கூட ரொம்ப நமக்கு பெரும் தொந்தரவாக இருக்கும். என்ன காரணம்னா அந்த இன்ஃபெக்ஷன் அப்போ தான் உள்ளே போயிருக்கும். ஸோ இங்கே மூக்கு துளைகளில் பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன ரோம கற்றுகள் இருக்கும், ரோம முடிகள் இருக்கும். அதனுடன் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா சளிச்சவோடு சேர்க்கப்பட்டு இருக்கும். ஸோ இது உள்ளே போனோடனே நம்ம வெளியிருந்து ஒன்று வந்திருக்கு, இதை வெளியே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சளிச்சவ்வானது இலகப்படும். ஸோ இலகப்பட்டு நீரோடு சேர்ந்து வெளியே தள்ளப்படும். அதுதான் என்ன அப்படின்னா ரைனிட்டிஸ், அக்யூட்டாக இருக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம முதலில் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இதை அந்த இடத்துலையே நம்ம சீர் செஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஆன்டிஹிஸ்டமினும் போடாமல் சீர் செஞ்சிட்டோம்னா அதை தொடர்ந்து பயங்கரமாக சளி பிடிக்கிறது, இருமல் பிடிக்கிறது, காய்ச்சல் ஏற்படுறது போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுத்துடலாம். ஸோ முதல் நிலையாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது இன்ஃபெக்ஷனை குறைப்பதற்கு இன்டர்னலாக எடுக்கணும். அதற்கு ரொம்ப முக்கியமானது நம்ம காமனாக இருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா என்னென்னா மஞ்சள், மிளகுத்தூள், வெந்நீர். நல்லா உங்களால் எவ்வளோ கன்சியூம் பண்ண முடியும், மினிமம் ஒரு 100 ml 150 ml, மேக்ஸிமம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா 300 to 500 ml வெந்நீர் எடுத்துக்கணும். வெதுவெதுப்பான வெந்நீர் எடுத்துக்கணும். அதில் விரலி, அரைச்ச விரலி மஞ்சள் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் நல்லா ஒரு 3 to 5 கிராம் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு, கருப்பு மிளகுத்தூள் ஒரு 1.5 கிராம் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே தொடர்ந்து நல்லா குடிக்கணும். ஸோ குடித்த உடனே நமக்கு அப்படியே நல்லா குப்புன்னு வேர்க்கும். ஸோ குப்புன்னு வேர்க்கும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னா, இந்த மஞ்சள் மிளகு ரெண்டும் சேர்த்து குர்குமின், பைப்பரின், இதில் சொல்லக்கூடிய முடியாத அளவுக்கு அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டி, ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி மைக்ரோபியல், ஆன்டி செப்டிக், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. யூஸ்வலாக பார்த்திங்கன்னா மருத்துவ மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, சில மூலிகைகளோ இல்லை சில இது எடுக்கிறப்ப சில ப்ராப்பர்ட்டிஸ் எழுதுவாங்க. ஸோ அந்த மாதிரி மஞ்சளுக்கு இல்லாதது இல்லைன்னு சொல்கிற மாதிரி அனைத்தையும் பார்த்திங்கன்னா அந்த இதில் நம்ம ஃபில் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோ நன்மை தரக்கூடியது. அதை எடுக்கணும். எப்படி எடுக்கணும், ஒரு தடவை குடிச்சிட்டோமா அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை எடுப்பது நல்லது. நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தரும். எனக்கு தும்மல் நின்றுச்சுன்னா விட்டுருங்க. டாக்டர் சிலர் சொல்கிறாங்க மஞ்சளை தொடர்ந்து சாப்பிட்டா மஞ்சள் காமாலை ஏற்படும் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. மஞ்சள் ஏதாவது கலப்படம் இருந்ததுனா தான் அதனால் நமக்கு டாக்ஸினே தவிர இந்த முறையில் எடுத்தோம்னா கிடையாது. பட் ஒன்ஸ் நமக்கு தும்மல் நின்றுச்சு அப்படின்னா ஒரு 6 மணி நேரத்திற்கு ஒரு முறை எடுக்கிறது நல்ல பலனை தரும். அடுத்து 2வது முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அங்கேயும் மஞ்சள் தான். ஸோ யூஸ்வலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, மஞ்சள், விரலி மஞ்சள் இருக்குது பார்த்திங்களா, அதை நுனையில் வேப்பெண்ணெய் தடவிக்கணும். தடவிட்டு நம்ம விளக்கில் காமிக்கணும். அகல் விளக்கில் காமிச்சோம் அப்படின்னா லைட்டாக அதை பிடிச்சி எரிஞ்சிட்டு அணைஞ்சிரும். ஸோ அணைஞ்ச அந்த கறி இதானதில் ஒரு புகை வரும். அந்த புகையை நம்ம ஸ்மெல் பண்ணணும். ஸோ இந்த புகையை நம்ம இன்டர்னலாக எடுக்கக்கூடியது மாதிரி தான் இதுவும் என்ன பண்ணுன்னா, இந்த இடத்துல ஓகே இந்த இன்ஃப்ளமேஷன்லாம் இப்போ இல்லை, இந்த புகை வர்றப்ப அந்த சளிச்சவுகளில் படும் பொழுதுன்னா அதிகமாக சேதம் அடைகிறத தவிர்க்கும். அதே போன்றே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்துப்பு. ஸோ இந்துப்புக்கு அதிகமாக இந்த மியூக்கஸ் ப்ரொடக்ஷன் ஆகிறத தவிர்க்கக்கூடிய தன்மை இந்த இந்துப்புக்கு இருக்குது. ஸோ எப்படி நம்ம வீட்டில் ப்ரஷ் வச்சுருக்கோம், சோப் வச்சுருக்கோமோ, அதே மாதிரி இன்றியமையாதது ஒன்று என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருவருக்கும் ஒரு நெட்டி பாட் வச்சுருக்கணும். அதாவது நேசல் கப் வச்சுருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வச்சுருக்கணும். இதில் என்ன பண்ணணும்னா, வெதுவெதுப்பான வெந்நீரில் இந்துப்பு போட்டு நம்ம நாசிகளை கழுவணும். ஸோ இது அதிகமாக இந்த சளிச்சவு சேதமடைகிறத குறைக்கும். உடனே நமக்கு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த மூக்கில் நீர் பாய்தல் அப்படிங்கிறது நல்லா குறைஞ்சிடும். ஸோ இதை எக்ஸ்டர்னலாக ஃபாலோ பண்ணணும்.
அதே மாதிரி தும்பை பூச்சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து நம்ம நசியமாக மூக்கில் வந்து விடலாம். ஆவி பிடித்தல் யூஸ்வலாக நொச்சி இலை போன்றவற்றை வந்து நொச்சி இலை, யூக்கலிப்டஸ் தைல இலை இதெல்லாம் போட்டு அதனுடன் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து ஆவி பிடிச்சோன்னாலும் இந்த இடத்துல எம்டி ஸ்பேசஸில் நீர் கோர்த்துருந்தது இன்ஃபெக்ஷனாக இருந்ததுன்னா அதுவும் ட்ரைன் அவுட் ஆகும். ஸோ நமக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரும். அடுத்து உணவு முறைகளை வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி மருந்தாக வந்து வெந்நீர், மஞ்சள், மிளகுத்தூள் எடுக்கணும். நமக்கு அந்த தும்மல் சரியாகும் வரைக்கும் என்ன அப்படின்னா பால் பொருட்களான கப உணவை வந்து முற்றிலும் தவிர்த்துறது நல்லது. இனிப்பு சார்ந்த உணவுகளையும் முற்றிலும் வந்து தவிர்த்துடணும். கைப்பு சுவை, காரச்சுவை, அதாவது இயற்கை காரம், மிளகு காரம் போன்றவற்றை நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜிலே தும்மல் மட்டும் சரியாகுவது இல்லாமல் அதனைத் தொடர்ந்து ஏற்படக்கூடிய உபாதைகளான அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ், காஃப், ஃபீவர் போன்றவற்றை வந்து நம்ம தவிர்த்திடலாம். நன்றி.